ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி குவைத் அப்டேட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூ கேசஸாக 161 பேர் இருக்காங்க. இந்த 161 பேரும் 31 பேர் ட்ராவலில் வந்தவங்க, குவைத்தி தான் ரெசிடென்சி. 124 பேர் கான்டாக்ட் பண்ணி அட்மிட் ஆனவங்க. அண்டர் இன்சிடெண்ட்டில் 6 பேரும், டோட்டலாக 166 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு தினம். அடுத்தது நம்ம கோல்ட் ரேட் பார்ப்போம். கோல்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 22 கேரட் 15 தினார் 440 ஃபில்ஸ், 24 கேரட் 16 தினார் 820 ஃபில்ஸ் இன்றைக்கான கோல்ட் ரேட்டு. அடுத்தது நம்ம சில்வர் ரேட் பார்ப்போம். சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா 1 கிராம் 150 ஃபில்ஸ். அடுத்தது நம்ம எக்ஸ்சேஞ்ச் ரேட் பார்ப்போம். எக்ஸ்சேஞ்ச் ரேட் பார்த்தீங்கன்னா குவைத்தி தினார் 1 தினார் இந்தியன் ருபீஸ் 244 ரூபா இன்றைக்கான ரேட்டு. என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.